Hi, hello everyone. Welcome back to blacklightning. நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா என் நண்பனோட பிராய்லர் கோழி பண்ணையில் தான் இருக்கிறோம். கோழிகளை நீங்கள் பார்ப்பீங்க எவ்வளோ கோழிகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி வந்து 42வது நாள். இந்த கோழிலாம் இன்னையோட வந்து 40 நாள் வளர்ச்சி அடைஞ்சு ஏற்றுமதி நடக்கும் இன்றைக்கி நைட்டு. இதில் என்ன நான் இதில் காட்ட விரும்புகிறேன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே கோழிகள் பார்த்தீங்களா, அதில் நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த கோழி தான் இறந்துருச்சு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2 கிலோ கிட்ட இருக்க கோழிகள். அப்போது ஏன் இந்த கோழி இறக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெப்பம் வந்து இந்த கோழியால் தாங்க முடியல. சரிங்களா, இங்கே இருக்கிற வெப்பநிலையை வந்து கோழியால் தாங்க முடியல. யோசிச்சு பாருங்கள், இதுவே அதுக்கு வந்து இம்யூனிட்டி பவர் அதுக்கே ரொம்ப கம்மியாக இருக்குது. இந்த வெப்பத்தையே தாங்க முடியல. ஸோ இதுக்கிட்ட இருந்து நமக்கு என்ன வந்து உங்களுக்கு சத்து கிடச்சிரும்னு நினைக்கிறீங்க? இந்த வெள்ளைக்கோழி சாப்பிட்றதுனால ஒன்றும் பெருசாக இருக்காது. இதே வெப்பநிலையில் பார்த்தீங்கன்னா பிராய்லர் கோழி உள்ளே இருக்குல்ல, நாட்டுக்கோழி வெளியே தான் மேய்ஞ்சிட்டு இருக்கு. ஆனால் அதுங்க நல்லாவே வந்து அழகாக வந்து சுற்றிக்கிட்டு அது மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கோம். அதுங்களுக்கு வந்து எந்த பிரச்சனையுமே வராது. அது ஏன்னா அது வந்து மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்டதுனால. இதை பார்ப்பீங்க, இங்கே இருக்க காட்டுறேன். இதை பாருங்கள், பார்த்தீங்களா, கூஸ் இருக்குது, நாட்டுக்கோழிகள்லாம் இருக்குது, வெயிலுக்கு உரமாக ஒதுங்கி இருக்குது. ஆனால் இவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா எந்த நோயும் வராது. ப்ளஸ் வந்து இறப்பும் கிடையவே கிடையாது. இறப்பு வந்து இதுக்கு வரவே வராது நாட்டுக்கோழிக்கெலாம். சரிங்களா. ஸோ நீங்கள் மக்களுக்கு நான் என்ன சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிராய்லர் கோழியை தவிருங்க, நாட்டுக்கோழிக்கு மாறுங்க. இல்லையா, நல்ல காய்கறிகள், பழங்கள், ஓகேங்களா, அதில் இருக்க ஸ்ட்ரென்த் கூட இந்த வெள்ளைக்கோழியில் கிடையாது. சரிங்களா. ஸோ பண்ணையிலேருந்து பார்க்கும்போது அதில் இருக்கும்போது தெரியுது. ஸோ அந்த விஷயத்தை உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். ஸோ நண்பர்களே, பிராய்லர் கோழிகளை தவிர்ப்போம், நாட்டுக்கோழிகளை உண்போம். நன்றி, வணக்கம்.